போர்ட்டபிள் ஹீட்டர் எல்லாமே ஹீட்டர்னு பார்த்தீங்கன்னா பிளம்பரை கூப்பிடணும், எலக்ட்ரிஷியனை கூப்பிடணும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ஆணி அடித்தா, நம்ம கேலண்டர் வாங்குறப்போ ஒரு ஆணி எடுப்போம் பார்த்தீங்களா, அதேமாதிரி ஒரு ஆணி அடிச்சுட்டு டேப்பில் மாட்டுறோம். இதை எடுத்துகிட்டு போய் நார்மல் குழாயில் கனெக்ட் பண்ணிட்டா போதும். குழாயை திறந்துட்டு பச்சை தண்ணி போயிட்டு வெளியே வரப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி ஜஸ்ட் 10 செகண்ட் வெயிட் பண்ணால் போதும். ஹாட் வாட்டர் அப்படியே கண்டினியூ வந்துட்டே இருக்கும். வரும். இதனோட எம்ஆர்பி ப்ரைஸ் 3990 வரும். ஆக்சுவலி இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக 40% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வெளியில் ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சிருப்பாங்க, வீடு கட்டி முடிச்சிருவாங்க, அந்த ஸ்டோரேஜ் கேஸருக்காக ஆன் ஆஃப் சுவிட்ச் வெளியே வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க உள்ளே இருக்கப்போ ஆஃப் பண்ண முடியாதுக்காக ஸோ இந்த விஎக்ஸ் மாடல்னு போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதுலேயே சுவிட்ச் இருக்கும். இப்போ வெளியில் ஆனில் இருந்தாலும் இப்போ பாத்ரூமில் நம்ம குளிச்சுட்டு இருக்கோம், இப்போ டக்குன்னு ஆஃப் பண்ணணும்னா இதுலேயே ஆஃப் பண்ணிக்கலாம். நான் செப்பலே போடல, மிஷின் ஆனில் இருக்குது. சரிங்களா? ஸோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ என்ன மக்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருக்கேன். ஸோ வீடியோ பார்த்துருக்கேன், நீங்களும் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இல்லைனாலும் ஹாப்பியாக இருங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழில் வந்து கெஸ் பண்ண மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட தான் வந்து உங்களை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லையா நீங்களே பார்த்து கீழே சொல்லிடுறேன். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதுவும் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுற ஒரு பொருள் தான். இந்த டைம் மழைக்காலம் அப்புறம் குளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படுற ஒரு பொருள். அது சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம எங்கே வாங்கணும்? அப்போ எங்கே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ எங்கே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா கோரிப்பாளையம் இருக்குல்ல. ஸோ கோரிப்பாளையம் பள்ளிவாசல் பக்கத்தில் நம்ம அண்ணன் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாக்டான லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்கள்ட்ட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1700 நம்ம சேனலுக்காண்டி ஸ்டார்டிங் கொடுக்குறாங்க. ஸோ அதனால உங்கள்ட்ட 2 வேரியன்ஸ் இருக்குது. ஸோ வாட்டர் ஹீட்டரை பற்றி அண்ணன் வந்து முழுசாக சொல்லுவாங்க. ஸோ என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, உங்கள் நேம் சொல்லுங்கண்ணா. என்னோட பேர் வந்து தாஸ்குமார். ஓகே, எத்தனை வருஷமான இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? இந்த ஃபீல்டில் வந்து நான் ஒரு 18 வருஷமா இருக்கேன். 18 வருஷம் பார்த்தீங்கன்னா 27 இயர்ஸ் ஆகுது. அதாவது வாட்டர் ஹீட்டர் வந்து 27 இயர்ஸாக வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. எப்போ இவ்வளோ கம்மியாக வந்து ப்ராடக்ட் வந்து உங்களால் சேல் பண்ண முடியுது? நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களா நீங்களே? மேனுஃபேக்சர் ஒரு நாளைக்கு 150-200 பீஸ் போகுது. வாவ். ஸோ அதே மேனுஃபேக்சர் இந்த ஹோல்சேல் பண்ணுற மாதிரி தான். இண்டிவிஜுவல் கஸ்டமருக்கு டைரெக்டாக, ஃபேக்ட்ரி டு டைரக்ட் கஸ்டமர். ஃபேக்ட்ரியிலேருந்து டைரெக்டாக வந்து கஸ்டமருக்கு போகுது. ஓ சூப்பர். சரி, ஓகேண்ணா. நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி ரிவ்யூ பண்ணிடலாமா? ரொம்ப நீடான கிச்சன் கேஜெட்ஸ், கண்டிப்பாக கேஜெட்ஸ் அந்த மாதிரி ப்ராடக்ட்டை ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஓ, அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களா? சில ப்ராடக்ட் வந்து இதெல்லாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங். ஓ, இந்த மாதிரி ப்ராடக்ட் இது ஜூஸர், ஹேண்ட் ஜூஸர், இதெல்லாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங். பரவாயில்ல. அண்ணன் வந்து ஒரு ப்ராடக்ட் இல்லை, 1க்கு 4 5 ப்ராடக்ட், அதாவது வீட்டுக்கு தேவைப்படுற ப்ராடக்ட்ஸ் அண்ணன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த வாட்டர் ஹீட்டரை பற்றி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். ஸோ வாட்டர் ஹீட்டரை பற்றி தெளிவாக பார்த்துடலாமாண்ணே? ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் ஹீட்டர். எல்லாமே ஹீட்டர்னு பார்த்தீங்கன்னா பிளம்பரை கூப்பிடணும், எலக்ட்ரிஷியனை கூப்பிடணும். சரிங்களா? மாட்டிக்கிட்டு ஆர்டர் பண்ண ஒரு நாள், வர ஒரு நாள், மாட்டை ஃபிட்டிங் பண்ண ஒரு நாள். ஆமாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ஆணி அடித்தா, நம்ம கேலண்டர் வாங்குறப்போ ஒரு ஆணி எடுப்போம் பார்த்தீங்களா, அதேமாதிரி ஒரு ஆணி அடிச்சுட்டு ஓஸ் நாங்களே கொடுத்துருவோம். ஆக்சுவலாக வாட்டர் ஹீட்டர் வாங்கணும், ஓஸ் நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். 1.5 மீட்டர் கொடுத்துருவோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்புட் அவுட்புட் கொடுத்து பிளம்பிங் ஒர்க் பண்ணணும் அவசியம் இல்லை. ஓகே. எலக்ட்ரிஷியன் தனியாக இதுக்குன்னு கூப்பிடணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஆணி அடிச்சு மாட்டுறோம். வீட்டில் தண்ணி குழாய் இருக்குது பார்த்தீங்களா, நார்மல் டேப், அது இருந்தாலே போதுமானது தான். இந்த மாதிரி நார்மல் டேப்பில் மாட்டுறோம். இதை எடுத்துகிட்டு போய் நார்மல் குழாயில் கனெக்ட் பண்ணிட்டா போதும். குழாயை திறந்துட்டு பச்சை தண்ணி போயிட்டு வெளியே வரப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி ஜஸ்ட் 10 செகண்ட் வெயிட் பண்ணால் போதும். ஹாட் வாட்டர் அப்படியே கண்டினியூ வந்துட்டே இருக்கும். 10 செகண்டில் வரும். 10 செகண்ட் அவ்வளோதான். 1 2 3 10 செகண்டில் வருது. நம்ம டெமோ பார்க்கலாம். அதுக்கு நான் டெமோவே உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக டெமோ காட்டுவீங்களா? எஸ், கண்டிப்பாக. ஓகே. இது வரைக்கும் நானும் நிறைய வாட்டர் ஹீட்டர்ஸ் வந்து பார்த்துருக்கேன். அது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ குட்டியான வாட்டர் ஹீட்டர் வந்து நல்லா போர்ட்டபுளாக, அது ஈஸியாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு, அதாவது நம்ம எங்கே வேணாலும் ஈஸியாக கேரி பண்ணி பைப் இருக்க இடத்துல. கண்டிப்பாக. இன்னொன்று பார்த்தா பெரிய வாட்டர் ஹீட்டர் வாங்குறீங்கன்னா என்ன ஆகும் கேட்டிங்கன்னா டைமிங் வேஸ்ட் ஆகும். இப்போ ஒரு ஆள் குளிக்கிறதுக்கு 20 நிமிஷம் வெயிட் பண்ணணும். இது அப்படி இல்லை. எவ்வளோ நேரம்? அதான் 10 செகண்ட் ஹாட் வாட்டர் வர ஆரம்பிச்சிடும். ஒரு பக்கெட் ஃபுல்லாக ஒரு 5 நிமிஷம் ஆகும். நீங்கள் காலைல ப்ரஷ் பண்ணுவீங்க, எல்லாரும் ப்ரஷ் பண்ணுவாங்க குளிக்க போகிற முன்னாடி. ப்ரஷ் பண்ணுறப்ப ஆன் பண்ணிவிட்டா போதும். ப்ரஷ் பண்ணி முடிக்கிறதுல ஹாட் வாட்டர் ரெடியாக இருக்கும், நம்ம குளிக்க வேண்டியது. சரி, எனக்கு ஒரு டவுட்னா, இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நம்ம யூடியூப்பை திறந்தாலே எல்லா இடத்துலையுமே வந்து வாட்டர் ஹீட்டர்ஸ் வந்து கிடைக்குது. எஸ். இப்போ நம்ம ஸ்பெஷலாக வந்து நம்மள்ட்ட வந்து எடுக்கணும்னா அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? ப்ராடக்ட் வித்தியாசத்தை கேட்குறீங்களா? வித்தியாசத்தை தான் கேட்குறேன். அது எல்லா இடத்துலையுமே தான் வாட்டர் ஹீட்டர்ஸ் கிடைக்கல, நம்மள்ட்டே வந்து வாங்கணும். அதான் சொல்கிறேன். ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வாட்டர் ஹீட்டர் கிடைக்குது. ஸோ அந்த வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டட் ஹவுஸில் இருக்கவங்க மாட்ட முடியாது. ஒரு வீட்டில் இருக்காங்க, ரெண்டட் ஹவுஸில் இருக்கவங்க டக்குன்னு வேறு வீடு மாறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு பிளம்பரை கூப்பிடணும், எலக்ட்ரிஷியன் கூப்பிடணும், அதுக்கு செலவு 1000 1000 செலவாகும். இது அப்படி இல்லை. ஜஸ்ட் ஒரு ஆணி எடுக்க போகிறோம், பேக்கில் வச்சு கொண்டு போகிறோம். இப்போ ஒரு 10 நாள் டூர் போகிறோம்னு வைங்களேன், வெளியூருக்கு, அங்கே ஹாட் வாட்டர் தேவைப்படுதா என்ன பண்ணுவோம்? அங்கே போய் ஹாட் வாட்டர் கிடைக்காட்டி அங்கே கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு பேக்கில் எடுத்து வச்சுக்க போகிறோம், எங்கே டேப் இருக்கோ எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ அப்படி தான். ஸோ அந்த வகையில் யூஸ் ஆகும். இவ்வளோ குட்டியான வந்து வாட்டர் ஹீட்டர் வந்து ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நான் வந்து பார்க்குறேன். ஸோ எவ்வளோ காம்பேக்டாக எவ்வளோ குட்டியாக வந்துருக்கு பாருங்க.
ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், பியூட்டி பார்லர்ஸ், சலூன், அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் அப்பப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு அடிக்கடி தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இமீடியட்டாக, ஸோ மற்ற வாட்டர்னா கொஞ்சம் டைம் ஆகும், இது இமீடியட்டாக வேணும்னா ஆமாம் இது வந்து ஜஸ்ட் தண்ணியை திறக்கிறோம், ஹாட் வாட்டர் வந்துடும். ஸோ அந்த மாதிரி பர்பஸில் யூஸ் பண்ணிக்கலாம். பியூட்டி பார்லர், ஹாஸ்பிட்டல், இது இண்டிவிஜுவலாக நம்ம வந்து என்ன சொல்கிறது, பேச்சுலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூரில் அடிக்கடி மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு 3 மாதத்தில் இடத்துல ஒர்க் பண்ணுவாங்க, இன்னொரு இடத்துல 3 மாதம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் வேணுன்றவங்க கையோட எடுத்துகிட்டு போயிடலாம். சரி, ஓகே. நான் இதை வந்து ஷாக் எதுவும் அடிக்க அந்த மாதிரி நான் உங்களுக்கு டெமோவில் காமிக்கிறப்ப ஆனில் இருக்கப்ப நான் எல்லாமே பண்ணிக்கிறேன். நம்மளுடைய எத்தனை வேரியன்ட் இருக்குது வாட்டர் ஹீட்டர்ஸ்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வேரியன்ட் இருக்குண்ணா. ஆக்சுவலி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தா நம்ம இது 27 இயர்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே. குழாயத்திலிருந்து அந்த சுவிட்சை போட்டால் போது அதுலேருந்து ஹாட் வாட்டர் வந்துட்டே இருப்பாங்க. வீடு கட்டி முடிச்சிருவாங்க, அந்த ஸ்டோரேஜ் கேஸுக்காக ஆன் ஆஃப் சுவிட்ச் வெளியே வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க உள்ளே இருக்கப்போ ஆஃப் பண்ண முடியாதுக்காக ஸோ இந்த விஎக்ஸ் மாடல்னு போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதிலே சுவிட்ச் இருக்கும். இப்போ வெளியில் ஆனில் இருந்தாலும் இப்போ பாத்ரூமில் நம்ம குளிச்சுட்டு இருக்கோம், இப்போ டக்குன்னு ஆஃப் பண்ணணும்னா இதிலே ஆஃப் பண்ணிக்கலாம், இதிலே ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கை ஈரமாக இருக்கும். ஆமாம், கையெல்லாம் ஈரமாக இருக்கும். ஈர கையோட நீங்கள் ஃபேன் சுவிட்ச்லாம் போட்டீங்கன்னா எடுத்தடிக்கும். பட் எம்சிபின்றப்ப வந்து எடுத்தடிக்காது, ஈர கையோட தொடலாம். இன்னொன்று லோ வோல்டேஜ், ஹை வோல்டேஜ் வந்து அதுவே ட்ரிப் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட் இதில் இருக்குது. நம்ம வந்து 2 வேரியன்ட்ஸ் வந்து நம்மள்ட்ட வந்து அவைலபிள். கண்டிப்பாக. சரி, ஓகே. டெமோ பார்த்துடலாம் போட்டா? டெமோ பார்த்துடலாம்ண்ணா. இப்போ இது வந்து ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து ஒரு 5 அடி உயரம் ஒரு நெத்திக்கு நேரம் மாட்டணும். இப்போ எந்த ஆஃபீஸில் இந்த பைப் லைன் இல்லாதனால ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன். நான் இதை ஒரு டெமோக்காக வச்சுக்கோங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு ஆணி எடுத்து மாட்டிருங்க. பட் ஒரு 5 அடி உயரத்தில் மாட்டிட்டீங்கன்னா ஏன்னா அது 10 வருஷம் உழைக்கக்கூடிய பொருள். மேலே தண்ணி படாமல் ஒரு 5 வச்சுருந்தோம்னா நீங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அதுக்காக சொல்ல வரேன். ஸோ எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர் நம்ம ஓஸ் கொடுத்துட்றோம். ஆமாம், இது ஒரு 3.5 மீட்டர், இது 3 அடி வந்து இது நம்ம பவர் லைன் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடிக்கு மேலே பவர் வைக்க மாட்டாங்க. ஸோ தாராளமாக இது போதும். இதை எடுத்து நார்மலாக ஜஸ்ட் கனெக்ட் பண்ணால் போதும். கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் எடுக்கவும் பார்த்தீங்கன்னா தண்ணியை திறந்து விடணும். தண்ணியை மட்டும் திறக்காமல் ஒரே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். தண்ணியை மட்டும் திறக்காமல் சுவிட்சை போட்டக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போதும், அது பாடி 10 வருஷம் லைஃப் வரும். ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி வெளியே வந்த உடனே சுவிட்சை போடணும். சுவிட்சை போட்டு எஸ் இந்த மாதிரி கிரீன் கலர் லைட் எரியும். சார் தொட்டு பாருங்கள், தண்ணி சில்லுன்னு இருக்கும். எஸ், கரெக்டாக ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணால் தண்ணி ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஜஸ்ட் 10 செகண்ட். 1 2 3 என்னங்க 1 2 3 4 5 6 7 8 9 10 11 தொட்டு பாருங்க, ஹீட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். எஸ், இப்போ ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு 20 செகண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஹீட் வரும் உங்களுக்கு. இப்படி தொட்டு பாருங்க, இதான் ஹீட்டோட லெவல். சீரியஸாக மக்களே, இந்த ஒரு 10 செகண்ட்ல வந்து அந்த மேஜிக் சொன்ன மாதிரி 1 2 3 சொன்னாரு, சொன்ன டக்குன்னு வந்து ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் இவ்வளோ சீக்கிரம் வந்து இவ்வளோ வந்து ஹீட் ஆகும். ஸோ அதான் நம்மளுடைய ப்ராடக்டோடைய பஸ்ஸில். இப்போ தொட்டு பாருங்கள், நல்ல ஹீட்டு. இப்படி ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட் வச்சு பாருங்கள். அடுத்து போகாத. ஆமாம், ஸோ இந்த ஹீட்டு போதும்னு நினச்சா இந்த ஹீட்டுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா ஹீட் அதிகமாக இருக்குன்னு நினச்சேன்னா கொஞ்சம் ஃப்ளோ கூட்டிக்கணும். ஆமாம், அதாவது ஃப்ளோ வந்து கூட்டினீங்கன்னா கொஞ்சம் விதவிதப்பாக வரும். ஃப்ளோ கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா நல்ல ஹீட் வரும். நான் அதை தான் சொல்ல வரேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் நான் கழட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செப்பல் நான் கழட்டிடுறேன். இது வந்து தண்ணி தான். ஓகே, நான் செப்பலே போடல, மிஷின் ஆனில் இருக்குது. சரிங்களா? நான் செப்பல் போடல, அதுதான் சொல்ல வரேன். நான் ஆன்ல கையில் தான் வச்சுருக்கேன் ஆக்சுவலி. ஆமாம், ஸோ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா என்ன ஸ்லிப்பர் போட்டுருந்தாரு, என்ன பண்ணிட்டாரு. ஸோ கனெக்ஷன் வந்து ஆனில் தான் இருக்குது, சுவிட்ச் ஆனில் இருக்குது, பைப் ஓப்பனில் தான் இருக்குது, மிஷினும் ஆனில் தான் இருக்குது. ஸோ எந்த தொட்டாலுமே வந்து ஷாக் அடிக்கல. ஸோ அதனால் நிறைய பேர் ஷாக் அடிக்கிற மாதிரி நீங்கள் வந்தோடனே அந்த கொஸ்டின் கேட்டீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் பயப்பட அவசியமே இல்லை. பார்க்குறவங்களுக்கு கேட்பாங்க, ஸோ இவ்வளோ காம்பாக்டாக இருக்குது, குட்டியாக இருக்குது, இது பக்கத்துலேயே வச்சுருந்தா ஷாக் அடிக்க மாட்டோம். அதனால் நம்ம வந்து கையில் வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஒரு ஆணி அடிச்சு நான் வைக்க போகிறோம், ஹாட் வாட்டர் மட்டும் வைக்க போகிறோம். சேஃப்டி, நல்லா சேஃப்டி உங்களுக்கு. நம்மள்ட்ட என்னென்ன வேரியன்ட்ஸ் தான் வந்து அவைலபிள்? அதான் சொன்னேன் உங்களுக்கு, எம்சிபி வச்ச மாடல், எம்சிபி இல்லாத மாடல். ஓகே, இப்போ எம்சிபி வச்ச மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கும். இதனோட எம்ஆர்பி ப்ரைஸ் 3990 வரும் ஆக்சுவலி. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக 40% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். வெறும் 2290 தான். 2290 தான். ஆமாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குறீங்க, பார்த்துட்டு வந்து அண்ணன் வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் போட்டுருக்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3990. நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்தீங்கன்னா 40% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் 2250 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம். 290 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம். இது போக ஆல் ஓவர் இந்தியா வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக பண்ணுங்க. இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ எங்கே இருந்தாலும் சரி, ஆல் இந்தியா, தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடுல வந்து கொடுத்துருப்பாங்க, அது கிடையாது, இந்தியா ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துருக்காங்க அண்ணன். ஸோ ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக. அது போக இந்த மாடல் விஎஸ்எஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 2990 வரும். ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 சேம் குவாலிட்டி தான். இதில் சுவிட்ச் இல்லாமல் இருக்கும். ஆன் ஆஃப் சுவிட்ச். ஆமாம். ஓகே. இதோட 40% டிஸ்கவுண்டோட வெறும் 1790. எப்படி இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியும்? ஸோ வி ஆர் டைரக்ட் மேனுஃபேக்சர்னால. ஆமாம். ஸோ இந்த ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்த வேரியன்ட் வந்து 2990 எம்ஆர்பி போட்டிருக்கு. இவங்க இதுலேயும் 40% டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம சேனலுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1700 வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக ஆல் இந்தியா எங்கேனாலும் ஃப்ரீயாக ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம் சார். ஓகே, சூப்பர். ஆக்சுவலாக நம்ம ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில பேர் டவுட் இருக்கும். வெளியூர் வந்து கால் பண்ணுறாங்க, வாங்குறாங்க, ஏன்னா வந்து பார்க்க முடியல, பட் ப்ராடக்ட் வாங்கிட்டேன், பட் அதில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் நான் என்ன பண்ணுறது? 1 இயரில் எந்த கம்ப்ளைண்ட்னாலும் பழைய பீஸ் கொடுத்து புது பீஸ் வாங்கிக்கலாம். 1 இயர்ல வந்து பீஸ் டு பீஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், அது போக 3 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணியிருக்கோம். 3 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ். எஸ், ஆமாம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஏற்கனவே யூஸ் பண்ணுறவங்க இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு 5 வருஷம் யூஸ் பண்ணுறேன், 10 வருஷம் யூஸ் பண்ணுறேன். நிறைய இருக்காங்க கஸ்டமர் 15 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் வந்து இப்போ சொன்ன விஷயம் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பீஸ் ஒன்று இல்லை. ஆக்சுவலாக ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இவங்க 28 வருஷமா ஃபீல்டில் இருக்காங்க. நல்லா 18 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாட்டர் ஹீட்டர் ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போனவங்க இப்போ வந்து நேற்று வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்களா. ரூபா 2200, 300, 700 வாங்குற ப்ராடக்ட் எந்த அளவுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் வந்து இருக்குன்னு பாருங்க. நம்ம பெரிய பெரிய ஷோரூம்ஸ்ல வந்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலே நம்ம எடுத்துகிட்டு போய் கேட்டாலே எனக்கு தெரியாதுன்றாங்க. பட் ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணி இவங்க வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி ஸோ நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து என்னென்ன கலர் வந்து அவைலபிளாக இருக்குது? ரொம்ப வருஷமா பார்த்தா ரெட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். சரி, இப்போ ரீசெண்டாக பார்த்தா சிலர் பெயிண்டிங்க்கு ஏற்ற மாதிரி எனக்கு ப்ளூ கொடுங்க, பிங்க் கொடுங்க, அந்த மாதிரி கேட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு 4 கலர் நம்ம பண்ணுறோம். என்ன கலர்ஸ்? ரெட்டு, ப்ளூ, இந்த பிங்க் கலரு, அது போக இந்த ஆஷ் கலர் இப்போ ஸ்டாக் இல்லை, ஆஷ் கலர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பர். இப்போ கேட்ட சரி, இப்போ வெளியூர்ல இருந்து பார்க்குறாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து இப்போ வந்து வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணாங்கன்னா எத்தனை நாள் வீட்டுக்கு போகும்? தமிழ்நாட்டுக்குள்ள மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ் ஒரே நாள். இன்னைக்கு 7 மணினா நாளைக்கு 7 மணி. இன்னைக்கு ஈவினிங் புக் பண்றாங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் எப்போ வேணாலும் புக் பண்ணலாம். அடுத்த நாள் மத்தியானத்துக்குள்ள வீட்டுக்கு டெலிவரி. ஏன்னா ப்ரொஃபஷனல் கோயில் தான் அனுப்புறோம். ஆமா, ஃப்ரீ டெலிவரி வந்து ஃப்ரீ தான். இந்தியானா ஒரு 2 or 3 days. அது வந்து சவுத் இந்தியா லெவல்னா 2 days ஆகும். நார்த் சைடு போனா ஒரு 1 day ஆகும். சூப்பர். மோஸ்ட்லி நான் வீட்டில் டெலிவரி ஆயிரும். கொரியன்றப்போ உங்களுக்கு தெரியும்ல எப்படி சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு அந்த இதெல்லாம் நம்ம பேக்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தா எல்லாமே 5 ப்ளே தான். ஓகே, உள்ளுக்குள்ள தெர்மாக்கோல் எல்லாமே வச்சு நீட்டாக சேஃப்டி மெஷர்ஸோட பக்காவாக பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம். ஏன்னா ஏதாவது டேமேஜ் ஆச்சு நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டினால கண்டிப்பாக ப்ராடக்ட் வந்து வீட்டுக்கு பக்காவாக நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். சரி, அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஹீட்டரை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு வேளை வந்து மதுரையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அண்ணனை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள்கிட்ட வந்து 4 ஹீட்டர்ஸ் வந்து கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 வேரியன்ட் இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1700 வேரியன்ட் ஒன்று, 2290 அந்த வேரியன்ட் ஒன்று இருக்குது. ஸோ சீரியஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கிறதுனால நான் பொய்யெல்லாம் வந்து சொல்லலை. ஆக்சுவலாக வாட்டர் ஹீட்டர் வந்து அண்ணன் போட்டு விட்டாரு. போட்டுவிட்டு உண்மையிலுமே அந்த வீடியோவில் சொல்லி வச்சுக்கலாம் பேசல. 10 செகண்ட் தான் 11 எக்ஸ்ட்ரா தான் என்னதுக்குள்ள அவ்வளோ ஒரு ஹீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த ஷாக் அடிக்குமான்றது எல்லாமே அண்ணன் வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. சரி, நான் ஓகே, நான் நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் செஞ்சு கொடுத்துருவீங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். ஏன்னா ஒரு பீஸ் வாங்கினா திரும்பி ஒரு 4 பேர் ரெஃபர் பண்ணணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த எஃபெக்ட் 4 பேர்ட்ட சொல்லணும். இப்போ மழை சீசன்னால எல்லாத்துக்கும் தேவைப்படும் பொருள். அதனால தான் இந்த ப்ராடக்ட் எடுக்க வந்திருக்கோம். கண்டிப்பாக. சரி, ஓகே, நான் தேங்க்ஸ் ஃபார் யுவர் வேல்யூபிள் டைம். ஸோ நல்லா சூப்பராக சொல்லி முடிச்சிட்டீங்க. கண்டிப்பாக வந்து கால் பண்ணாங்கன்னா என்ன பெஸ்ட்டாக பண்ணணுமோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர்காண்டி. சரி, ஓகே மக்களே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம அண்ணன் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து இன்டெப்த்தாக வந்து எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லா பேசாமல் என்ன மேட்ரு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை தமிழ்நாடுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 24 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேட்டை பொறுத்து உங்களுக்கு வந்து மாறும். இந்தியா ஃபுல்லாக வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணுறாங்க. வெறும் ஒரு 1700 தாங்க ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட்டுக்கு யாருங்க இந்தியா ஃபுல்லாக பண்ணுவோம், நம்ம அண்ணன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டேரக்ட் மேனுஃபேக்சர் ஒரு ரீசன்னால. ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இதுவும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மீட் பண்ணுற வரைக்கும் until it's bye from sir. Stay safe and be happy. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு பாய் சொல்லிடுங்க. பாய். தேங்க்யூ.